ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு சாம்பார் பார்க்கலாம். வல்லாரைக்கீரை இப்படி தான் இருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணணும். ஏன்னா அது தண்ணியில் இருக்கிறது, அதில் நிறைய பூச்செல்லாம் இருக்கும். பார்த்து ஒரு ஒரு கீரையாக பார்த்து நல்லா க்ளீன் பண்ணணும். நான் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். கீரையை அரிஞ்சு நல்லா அலசி வச்சுருக்கேன். 2-3 தடவை நல்லா கீரையை கழுவிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். ஜீரகமும் வடகமும் போட்டு இதில் தாளிங்க, ரொம்ப வாசம் நல்லா இருக்கும். பெருங்காயம் நான் ஏற்கனவே பருப்பில் போட்டு வேக வச்சதுனால இப்போ பெருங்காயம் போடலை. இது மட்டும் நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடயே உப்பு, கல் உப்பு சேர்த்து வதக்கியாச்சு. வதக்கிட்டோம்னா நல்லா இந்த மாதிரி மைய நல்லா வதங்கிடும் இந்த தக்காளிலாம். இப்போ நம்ம அந்த அலசி வச்சுருக்கோம் இல்லையா வல்லாரைக்கீரை, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கிடுறோம். கீரை இப்போ இவ்வளோ தூரம் இருக்குது. நல்லா வதங்கிடுச்சுன்னா கீரை நல்லா சுருங்கி பாருங்கள். இப்போ கீரை இருக்கிறதே தெரியாது, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கீரை இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு எடுத்து ஊற்ற போகிறோம். பருப்பை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இப்போ பருப்பை ஊற்றிட்டோம், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இப்போ புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வடிகட்டி வச்சுருக்கோம், அதையும் அதிலே சேர்த்துடலாம். இப்போ புளியை சேர்க்குறோம். புளியை மேலோடு அப்படியே சேருங்க, அடியில் வண்டல்லாம் நின்றுடும். எப்பயுமே நீங்கள் புது புளியை யூஸ் பண்ணுங்க சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம். அப்போ தான் கலர் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு சாம்பார், ரசம்லாம். இப்போ புளி ஊற்றியாச்சு. ஏற்கனவே உப்பும் போட்டுட்டோம் நம்ம. இப்போ 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். எல்லாத்துக்குமே நான் ஒரே தூள் தான் யூஸ் பண்ணுவேன். இது எல்லாமே கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு குக்கர் போட்டு மூடி ஒரே விசில் வச்சிட்டோம்னா போதும். உடனடியாக நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். ஈஸியாக நம்ம பாருங்கள், ஒரு குக்கர்லேயே சாம்பார் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு வல்லாரைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எக்ஸாம் டைமு வல்லாரைக்கீரை பசங்களுக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாம்பாரில் செஞ்சு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்ருவாங்க. வாரத்தில் ஒரு 2 நாள் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுட்டு எக்ஸாம்லாம் எழுதுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ், பாய்.